பரிசாக 1,50,069 வழங்குபவர் ராதாபுரம் ஒன்றிய குழுவுடைய துணைத் தலைவர் தொழிலதிபர் இளைய பெருமாள் அவர்கள். மூன்றாம் பரிசாக 1,69,000 வழங்குபவர் திருநெல்வேலி மாவட்ட ஊராட்சியுடைய துணைத் தலைவர் திருமதி செல்வலட்சுமி அமிதாப் அவர்கள். நான்காம் பரிசு ரூபாய் 1,69,000 வழங்குபவர்கள் திசையனை துணைத் தலைவர் திருமதி சாந்தா மகேஸ்வரன் அவர்கள். பெண்கள் பிரிவில் வெற்றி பெறுகின்ற அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் 1,50,069 வழங்குபவர் குமாரபுரம் ஊராட்சி மன்ற தலைவரும் ராதாபுரம் ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவரின் கூட்டமைப்பின் தலைவரும் ராதாபுரம் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி அமைப்பாளருமான இளம் தொழிலதிபர் அனிதா பி பிரின்ஸ் அவர்கள். இரண்டாம் பரிசு ரூபாய் 1,69,000